He is playing. Hey, என் ரூமுக்குள்ளே போக விடு, என் வீட்டுக்குள்ளே போக விடு. இப்படி நிற்க வேணாம், நீங்கள் கீழே போங்க. எனக்கு இங்கே பாருங்கள், இப்படித்தான் இந்த முழந்து பார்க்குறதுலாம் எனக்கு பிடிக்காது. சரியா? எங்கள் வீட்டையும் 2 வீடு இருக்காங்க. நான் கிட்டையும் போடல. எங்களோட மகனும் பைப்பு தான் பார்க்குறேன். சரியா? மேலே மேலே ஏறி போகக்கூடாது. அடே, உனக்கு என்ன வேணும்? என்னத்தை பார்க்குறாய்? என்ன வேணும்? அடே, என்னடா வேணும்? உங்களோட வீட்டை வந்துருக்க வேண்டாம். இப்போ இது எங்களோட வீடு. சரியா? நீங்கள் போயிட்டு ஓரமாக உட்காருங்க. போங்க. பாய்.